கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்கிறது, உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்கிறார். ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நினமும் எனக்கு அரோசிகமாயிருக்கிறது. காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை. ஆண்டவர் திறந்த மனதோடு சொல்லக்கூடிய ஒரு காரியம். இன்னொரு மொழிபெயர்ப்பிலே உள்ள வார்த்தை இப்படி வருகிறது பாருங்கள், எண்ணற்ற உயிர் பலிகள் உங்கள் பலிகள் எனக்கு எதற்கு என்கிறார் ஆண்டவர். ஆட்டு கடாக்களினுடைய எரிபலிகளும் கொழுத்த விலங்குகளின் கொழுப்பும் எனக்கு போதுமென்றாகிவிட்டன. காளைகள், ஆட்டுக்குட்டிகள், வெள்ளாட்டு கிடாய்கள் இவற்றின் இரத்தத்திலும் எனக்கு நாட்டமில்லை. ஆண்டவர் நம்முடைய பலியை விரும்புகிறது இல்லை. அதனாலதான் ரொம்ப வேகலத்தோடு சொல்கிறார், ஆண்டவர் நம்முடைய பலியை விரும்புகிறது இல்லை. அதற்கு பதிலாக அவர் விரும்புகிற காரியம் உண்டு. நீ சில சபைகளுக்கு போனால், எங்கள் சபையிலிருந்து நாங்கள் இத்தனை மிஷினரியை தாங்குறோம், இத்தனை மிஷினரியை நாங்கள் செய்கிறோம், இவ்வளோ தூரம் நாங்கள் காணிக்கை கொடுக்கோம், அப்படியெல்லாம் பிதற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். என் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு கொடுக்காம எத்தனை மிஷினரிகளை தாங்கினாலும் ஒரு பயனும் இல்லை. பலிகள் என்னத்துக்கு? முக்கியமானதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் முக்கியத்துவம் மற்றவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகின்ற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வேதனைகளுக்கு நாங்கள் ஆளாயிடக்கூடாது. உம்முடைய பலிகள் என்னுடைய திரள் எனக்கு என்னத்துக்கு? நாங்கள் கவனமாக நாங்கள் உமக்கு காணிக்கை கொடுக்கும் பொழுதெல்லாம், ஆண்டவரே, எங்கள் காணிக்கை நீர் அங்கீகரிக்கணுங்கிற அளவுக்கு எங்களுடைய செயல்பாடுகள் அமைய எங்களுக்கு ஞானந்தாரும் ஆண்டவரே என்று நம்ம கிருபை பாராட்டணும். இங்கே காணிக்கை கொடுத்துதல் என்பது ஆண்டவருக்கு லஞ்சம் கொடுப்பதை போல என்று எண்ணுகிறார்கள். நான் இப்போ 1000 ரூபா கொடுத்தா எனக்கு 10,000 திருப்பி வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னால என் வாழ்க்கையை நான் சரி செஞ்சுக்கிடணும். சரி செய்யாம கொடுக்கிறது ஆண்டவர் விரும்புகிற காரியம் அல்ல என்று வசனம் சொல்லுகிறது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, ஓப்பனா சொல்லுகிறீர், உங்கள் பலிகளுடைய திரள் எனக்கு என்னத்துக்குன்னு. எனவே நீர் விரும்புகிறபடி நாங்கள் செயல்பட்டு நாங்கள் செலுத்த வேண்டியவற்றை சரியாக செலுத்த எங்களுக்கு ஞானத்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.